ஹலோ கைஸ், வெல்கம் டு டிராகோ ஃபேமிலி. இந்த சேனலில் நான் ட்ராவலிங் அண்ட் பைக் வீடியோ தான் கைஸ் போட போகிறேன். பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனீங்கன்னா TVS வீட்டோட சைலன்சர் தான் கைஸ். சைலன்சரோட கப்பு கழுத்துனா அதோட சவுண்ட் எப்படி வருதுன்னு தான் கைஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு அப்படியே போய் கழட்ட ஆரம்பிக்கலாம் சைலன்சர். இதுக்கு 10 சைஸ் ஸ்பேனர் கைஸ். கழட்டிட்டு பத்திரமா வச்சுக்கணும் கைஸ். தொலைஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். Five minutes later. ஒரு வழியாக கழட்டியாச்சு. இது பத்திரமா வச்சுக்கணுங்க. போயிட்டு வந்து திருப்பி லாக் பண்ணிக்கணும். கையில் கிரீஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான் கைஸ். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு சவுண்ட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு திருப்பியும் கப்பு போட்டுட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போய்ட்டு வேண்டிடுறோம். மழை வர மாதிரி இருக்குது கைஸ். சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வேண்டிடுறோம். இப்போ ரோட்டுக்கு போய் நம்ம ஸ்பீடு கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்த்துட்டு எடுத்துன்னு வந்துடலாம் கைஸ். விட்டு ட்ராவல் பண்ணால் சவுண்டு வேறு மாதிரி வருது கைஸ். இப்போ இருங்க, இங்கேருந்தா ஸ்ட்ரைட்டாக போய் பார்ப்போம். இருங்க பெடலாக யாரோமா கத்துற மாதிரியே கத்தின்னு போகுது. அவ்வளோதாங்க, இந்த வளைவில் நிறுத்தி வளைச்சிக்கலாம். அங்கே போய் நின்று ட்ராட்டல் பண்ணி பார்க்கலாம். இருங்க, இங்கே நின்று பண்ணலாம். சவுண்டெல்லாம் நல்லா இருக்குது கைஸ். அவ்வளோதான் கைஸ். நான் இந்த வீடியோ இதோட லேர்ன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.